ஹாய் காய்ஸ். இப்போ நான் கம்பெனி வெண்டிங் மிஷினில் இருக்கிறேன். இப்போ நான் இதில் எப்படி ஸ்நாக்ஸ் எடுக்கிறதுன்னு சொல்லி தரப்போகிறேன். சரிங்களா? இது எல்லாமே ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். இப்போ காஃப்லாண்ட் லிட்டில் போனோம்னாக்கா அங்கெல்லாம் கம்மியாக இருக்கும், இங்கே அதிகமாக இருக்கும். ஏன்னா வெண்டிங் மிஷினில் வச்சுருக்காங்க. சரிங்களா? எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணும். நம்பர்னது 21 2.5 ஓகே. 21 போட்டு கார்டு அவ்வளோதான்.